என் அன்பான மக்களே, நீ மனசால் சோர்ந்திருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். கொஞ்சம் நான் தரும் அமைதியில் ஓய்வு எடுத்துக்கொள். இப்படி தேவையில்லாத எண்ணங்கள் சாத்தான் தருவான். நீ அமைதியாக இரு, உன் மனத்தை நான் உறுதியாக வைப்பேன். நீ தனியாக இல்லை என் பிள்ளையே. இருள் சூழ்ந்த இரவிலும் உன் மூச்சின் ஒலியை நான் கேட்கிறேன். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு துடிப்பும் எனக்குத் தெரியும். நீ சொல்வதற்கு முன்பே உன் கண்ணீரின் மொழியை நான் புரிந்துகொள்கிறேன். உன் வேதனைக்கு சாட்சியாக வானம் அமைதியாக இருந்தாலும் உன் வேதனையின் சுமையை நான் என் உள்ளத்தில் சுமக்கிறேன். நீ ஏன் இவ்வளவு பயப்படுகிறாய்? உன் நாளையை குறித்து ஏன் நடுங்குகிறாய்? நாளை இன்னும் பிறக்கவில்லை, ஆனால் அதற்கான கிருபையை நான் ஏற்கனவே வைத்திருக்கிறேன். நீ பார்க்காத பாதையில் நான் முன்பே நடந்திருக்கிறேன். நீ தடுமாறும் இடத்தில் என் கரம் நீண்டிருக்கிறது. உன் காலடி வழுக்கினாலும் உன் உயிர் விழாது, ஏனெனில் என் பார்வை உன்னை விட்டு விலகவில்லை. நீ உன்னை பலவீனமானவன் என்று நினைக்கிறாய், ஆனால் நான் உன்னை உருவாக்கியபோது உன் உள்ளத்தில் ஒளி வைத்தேன். அந்த ஒளி இன்னும் அணையவில்லை. உலகம் உன்னை மறந்தாலும் உன் பெயரை நான் என் உள்ளங்கையில் எழுதினேன். காற்று அதை அழிக்காது, காலம் அதை மங்கச் செய்யாது. நீ கடந்த நாட்களை நினைத்து வருந்துகிறாய். நடந்த தவறுகள் உன்னை துரத்துகின்றன. ஆனால் கேள், மனந்திரும்பும் இதயத்தை நான் ஒருபோதும் தள்ளிவிடேன். நீ என் அருகில் ஒரு அடியே வந்தாலும் நான் உன்னிடம் 1000 அடிகள் வருவேன். உன் கடந்த காலம் உன் அடையாளமல்ல, நான் தரும் புதிய வாழ்வே உன் உண்மை. உன் கண்களில் சோர்வு தெரிகிறது. பலர் மத்தியில் இருந்தும் நீ வெறுமையை உணர்கிறாய். அது உன் ஆன்மா என்னை தேடுகிறது என்பதற்கான அறிகுறி. மனிதர் தரும் ஆறுதல் சிறிது நேரம் மட்டுமே நிலைக்கும், ஆனால் நான் தரும் ஆறுதல் ஆழத்தில் வேர்விடும். அது காயங்களை மட்டும் மூடாது, புதிய இதயத்தையும் உண்டாக்கும். நீ விழுந்த இடத்தை நினைத்து வெட்கப்படாதே. நான் விழுந்தவர்களை எழுப்புவதற்கே வந்தேன். நீ உடைந்திருக்கிறாய் என்றால் உன்னை புதிதாய் வடிவமைக்க நான் அருகில் இருக்கிறேன். மண்பாண்டம் சிதறினாலும் கோயவன் அதை மீண்டும் வடிவம் தருவான். அதுபோல உன் வாழ்க்கை என் கரங்களில் மீண்டும் அர்த்தம் பெறும். நீ ஏன் உன் மதிப்பை பிறர் வார்த்தைகளால் அளக்கிறாய்? அவர்கள் பார்வை மாறும், என் பார்வை மாறாது. அவர்கள் அன்பு குறையும், என் அன்பு குறையாது. அவர்கள் அருகில் வந்து விலகலாம், ஆனால் நான் அருகில் வந்து நிலைத்திருப்பேன். உன் உள்ளத்தில் பல கேள்விகள் சுழல்கின்றன. ஏன் இது எனக்கு நடந்தது? ஏன் நான் இவ்வளவு சோதனை காண்கிறேன் என்று நீ கேட்கிறாய். கேள், சோதனை உன்னை உடைக்க அல்ல, உன்னை ஆழமாக வேரூன்றச் செய்ய. காற்று பலமாக வீசும்போது ஆழவேர் கொண்ட மரமே நிலைக்கும். அதுபோல உன் விசுவாசம் ஆழமாக வளர நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ காத்திருப்பது கடினம் என்று எனக்குத் தெரியும். பதில் வராத ஜெபங்கள் உன்னை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் அமைதியும் ஒரு பதில்தான். நான் அமைதியாக இருந்தால் கூட நான் செயலற்றவன் அல்ல. மறைந்து செயல்படும் கிருபை வெளிப்படும் நாளை நோக்கி வேலை செய்கிறது. உன் கண்ணீர் வீணாக விழவில்லை, ஒவ்வொரு துளியும் என் சந்நிதியில் மதிப்புடையது. நீ அழுத இரவுகள் உன் பலவீனத்தின் அடையாளமல்ல, அது உன் இதயம் இன்னும் மென்மையாக இருப்பதற்கான சாட்சி. கல்லாய் மாறாத இதயத்தோடு நீ இன்னும் என் அருகில் இருக்கிறாய். நீ பிறருக்காக செய்த நன்மைகளை மறந்து போனார்கள் என்று நீ வருந்துகிறாய், ஆனால் நான் மறக்கவில்லை. யாரும் காணாத நேரத்தில் நீ செய்த அன்பு என் ராஜ்யத்தில் விதைபோல் விதைக்கப்பட்டது. அது காலத்தில் பலன் தரும். நீ உன் வாழ்க்கை தாமதமாகிறது என்று நினைக்கிறாய், ஆனால் தாமதம் என் திட்டத்தில் இடையூறு அல்ல. விதை மண்ணில் புதையும்போது அது அழிந்தது போலத் தோன்றும், ஆனால் அதுவே முளைக்கத் தொடங்கும் நேரம். இப்போது நீ மறைந்திருப்பது வளர்ச்சிக்கான காலம். உன் மனதில் சில நேரம் இருள் சூழ்கிறது, நம்பிக்கை ஒளி மங்குகிறது. அந்த நேரத்தில் நினை, நான் உலகத்தின் ஒளி. என்னை நோக்கி திரும்பும் கண்கள் இருளில் நிலைக்காது. என் ஒளி உன் உள்ளம் முழுவதையும் நிரப்பும். நீ உன்னை மன்னிக்க முடியாமல் தவிக்கிறாய், ஆனால் நான் ஏற்கனவே உன்னை மன்னித்தேன். நான் மன்னித்ததை நீ ஏன் மீண்டும் குற்றமாக நினைக்கிறாய்? உன் ஆன்மா விடுதலை பெற என் இரக்கம் போதுமானது. நீ பலமுறை உடைந்தாலும் நான் பலமுறை உன்னை சேர்த்தேன். நீ தூரம் சென்றாலும் நான் தூரம் செல்லவில்லை. நீ அமைதியாக இருந்தாலும் நான் உன்னை அழைத்துக் கொண்டே இருந்தேன். அந்த அழைப்பை இப்போது கேள். என் அருகில் வா. உன் எதிர்காலம் பயமூட்ட வேண்டியதல்ல, அது நம்பிக்கை நிரம்பிய தோட்டம். இன்னும் மலராத மலர்கள் அங்கே காத்திருக்கின்றன. நீ இன்று காணும் வலி நாளை நீ தரும் ஆறுதலின் விதை. நீ பிறருக்கு பலமாகப் போகிறாய். உன் கண்ணீர் நாளை ஒருவரின் நம்பிக்கையாக மாறும். உன் காயங்கள் மற்றவரின் குணமாகும் வழியாகும். நான் உன்னை வீணாக வடிவமைக்கவில்லை. நீ சுமக்கும் சுமை மிகுதியானது என்று தோன்றினால் அதை என் பாதங்களில் வை. சுமையை சுமக்க நீ உருவாக்கப்படவில்லை, அதை ஒப்படைக்க நீ அழைக்கப்பட்டாய். என் சுமை இலகு, என் நுகம் இன்பம். நீ அமைதியாக என் சந்நிதியில் இருந்தால் போதும். எல்லா பதில்களும் உடனே வேண்டியதில்லை. என் அருகில் இருப்பதே உன் ஆன்மாவிற்கு ஓய்வு. அங்கே பயம் கரையும், அங்கே காயம் ஆறும், அங்கே நம்பிக்கை பிறக்கும். நீ வாழ்வின் அர்த்தத்தை தேடுகிறாய். அந்த அர்த்தம் சாதனைகளில் இல்லை, உறவில் உள்ளது. என்னோடு உள்ள உறவில். நான் உன் மேய்ப்பன், நீ என் ஆடு. என் சத்தம் உனக்கு வழிகாட்டும். நீ இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தீங்கு உன்னை அணுகாது. என் கோலும் தடியும் உனக்கு ஆறுதலாக இருக்கும். நீ ஒருபோதும் வழி தவறமாட்டாய், ஏனெனில் நான் முன்பே பாதை
அமைத்திருக்கிறேன். இப்போது உன் இதயத்தைத் திற, மறைத்த காயங்களையும் சொல்லாத பயங்களையும் வெளிப்படாத கண்ணீரையும் எனக்கு கொடு. நான் அதை சுமப்பேன், நான் அதை மாற்றுவேன், நான் அதை ஒளியாக்குவேன். நீ என் அன்பில் வேரூன்றினால் புயல் உன்னை அசைக்காது. உலகம் மாறினாலும் என் அன்பு நிலைக்கும், காலம் நகர்ந்தாலும் என் கிருபை குறையாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. இது ஒரு இடைநிலை மட்டுமே. நான் எழுதும் கதையின் அடுத்த அதிகாரம் நம்பிக்கையால் நிரம்பியதாக இருக்கும். காத்திரு, நம்பு, என் கரத்தை பிடித்து நட. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். உன் பெயரை அழைத்து நான் நடந்து கொண்டே இருப்பேன். நீ சோர்ந்தால் தூக்கிக் கொள்வேன், நீ அழுதால் ஆறுதல் அளிப்பேன், நீ பயந்தால் அணைத்துக் கொள்வேன். அதனால் இப்போது உன் கண்களை மூடி என் சாந்தத்தை உணர். உன் உள்ளம் அமைதியால் நிரம்பட்டும், பயம் விலகட்டும், நம்பிக்கை எழட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று முன்பே சொன்னேன் அல்லவா என் பிள்ளையே. அந்த வார்த்தையை உன் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கவிடு. நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் சந்நிதி அசைவதைக் காண்பாய். நீ என்னைத் தேடாமலிருந்த நாட்களிலும் கூட நான் உன்னைத் தேடிக்கொண்டே இருந்தேன். உன் மூச்சு வரைக்கும் நான் அருகில் இருந்தேன். உன் நெஞ்சின் துடிப்பு வரைக்கும் நான் சாட்சியாக இருந்தேன். நீ பல நேரங்களில் உன் மதிப்பை இழந்தவன் போல உணர்கிறாய். என்னால் என்ன செய்ய முடியும் என்று உன் உள்ளம் கேட்கிறது. ஆனால் கேள், சிறிய தீப்பொறி கூட இருளை அகற்றும். அதுபோல உன் உள்ளத்தில் நான் வைத்த ஒளி உலகம் அணைக்க முடியாதது. நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் என் திட்டத்தில் உன் இடம் உயர்ந்தது. உன் மௌன ஜெபங்களை நான் கேட்கிறேன். வார்த்தைகள் இல்லாமல் நீ சும்மா அமர்ந்திருந்தாலும் உன் ஆன்மாவின் மொழி என் சந்நிதியில் முழங்குகிறது. கண்ணீர் வழியும்போது நீ சொல்வது, என்னை மறந்துவிடாதே என்பதே. நான் எப்படி மறப்பேன்? உன்னை என் சாயலில் உருவாக்கினேன். உன் உயிர் எனக்குள் மூச்செடுக்கிறது. நீ உன் வாழ்வில் சில கதவுகள் மூடப்பட்டதை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் மூடப்பட்ட கதவு தண்டனை அல்ல, அது திசை திருப்பும் கிருபை. திறக்கப்பட வேண்டிய கதவுகளுக்குத்தான் நான் உன்னை நடத்துகிறேன். சில பாதைகள் உனக்காக அல்ல என்பதால் நான் அவற்றை மறைத்தேன். நீ இழந்தவற்றை எண்ணி துன்பப்படுகிறாய். உறவுகள் விலகின, நம்பிக்கை உடைந்தது, கனவுகள் சிதறின. ஆனால் இழப்பு உன் வாழ்வின் முடிவு அல்ல, அது புதிதாய் பெறப்போகும் நிறைவின் முன்னுரை. வெறுமை உள்ளத்தை நான் நிரப்பும்போது அது முன்பிருந்ததை விட நிறைவாக இருக்கும். நீ இரவு நேரங்களில் விழித்திருந்து எண்ணங்களில் மூழ்குகிறாய். அமைதி கூட உன்னை பயமுறுத்துகிறது. அந்த நேரங்களில் நினை, நான் உன் காவலன். நீ தூங்கும் நேரத்தில் கூட நான் விழித்திருக்கிறேன். உன் ஆன்மா ஓய்வு பெற நான் காக்கிறேன். நீ பிறர் சிரிப்பை பார்த்து உன் துக்கத்தை மறைக்க முயல்கிறாய். ஆனால் நான் உன் முகமூடியைத் தாண்டி உன் இதயத்தைப் பார்க்கிறேன். நீ மறைத்த காயங்களை நான் அறிகிறேன். அவற்றை ஆற்றுவதற்கே நான் உன்னருகில் நிற்கிறேன். நீ எப்போது மாற்றம் வரும் என்று காத்திருக்கிறாய். மாற்றம் மெதுவாக உன் உள்ளத்தில் ஆரம்பித்துவிட்டது. விதை முளைக்கும் போது சத்தம் எழாது, ஆனால் அது மண்ணை உடைத்து வெளிவரும். அதுபோல உன் உள்ளம் இப்போது மாற்றத்தின் கருவறை. நீ உன் வாழ்க்கை திசை தெரியாத படகைப் போல என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் துடுப்பும், நான் உன் திசையும். அலைகள் உயர்ந்தாலும் நீ மூழ்க மாட்டாய், ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் குறைகளை எண்ணி உன்னை தள்ளிவிடுகிறாய். ஆனால் நான் உன் குறைகளைப் பார்த்து உன்னை நிராகரிக்கவில்லை. நான் பார்த்தது திரும்பி வரத் தயாரான இதயம். அது எனக்கு போதுமானது. நீ உலகத்தின் ஒப்பீட்டில் உன்னை அளக்கிறாய். ஆனால் என் ராஜ்யத்தில் ஒப்பீடு இல்லை, அழைப்பு மட்டுமே உள்ளது. ஒவ்வொருவருக்கும் தனி பாதை. உன் பாதை உனக்கே உரியது. நீ நீண்டகாலம் காத்திருந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் தாமதமாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் தாமதம் என் மறுப்பு அல்ல. உன் நேரம் தயாராகும் வரை நான் பதிலை பாதுகாக்கிறேன். நீ மனம் உடைந்து பேசாமல் இருந்த நாட்களிலும் நான் உன் அருகில் அமர்ந்திருந்தேன். உன் அமைதியில் கூட நான் உரையாடினேன். நீ கேட்கவில்லை, ஆனால் நான் பேசுவதை நிறுத்தவில்லை. நீ ஒருநாள் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுமா என்று சந்தேகப்படுகிறாய். கேள், உன் வாழ்வு ஏற்கனவே அர்த்தமுள்ளது. நீ இன்னும் பார்க்கவில்லை. நான் வடிவமைத்த கதை இன்னும் முழுமையடையவில்லை. நீ சில நேரம் உன்னை வெறுக்கிறாய், ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ உன்னை தள்ளினாலும் நான் உன்னை அணைக்கிறேன். என் அன்பு உன் உணர்ச்சிகளால் அளவிடப்படாது. நீ செய்த சிறிய நன்மைகளையும் நான் பெரிதாய் காண்கிறேன். ஒருவருக்கு சொன்ன ஆறுதல் வார்த்தை, கொடுத்த கருணை பார்வை, அவையெல்லாம் என் சந்நிதியில் நறுமண பலியாக உயர்கின்றன. நீ துன்பத்தின் வழியாக நடக்கிறாய், ஆனால் அது தண்டனை அல்ல, பரிசுத்தம் செய்யும் பாதை. பொன்னை தீயில் சுத்திகரிப்பது போல உன் ஆன்மா இப்போது சுத்திகரிக்கப்படுகிறது. நீ உன் எதிர்காலத்தை இருள் நிறைந்ததாக கற்பனை செய்கிறாய். ஆனால் நான் பார்க்கும் எதிர்காலம் ஒளியால் நிரம்பியது. நீ அழுத இடத்திலே நீ சிரிப்பாய். நீ உடைந்த இடத்திலே நீ பலமாவாய். நீ என் குரலை அடிக்கடி கேட்க விரும்புகிறாய். என் குரல் எப்போதும் மென்மையானது. அது சத்தமாக கத்தாது, அமைதியில் கேட்கப்படும். அதனால் உன் உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கொள். நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதில்லை. என் அருகில் நின்று சுவாசிக்கலாம். உன் ஆன்மா தளர்ந்தால் என் சந்நிதி உனக்கு ஓய்விடம்.
நீ உன் கண்ணீரை மறைக்க வேண்டியதில்லை. என் முன்னிலையில் அது பலவீனம் அல்ல, அது உண்மையின் மொழி. நான் அந்த மொழியை நேசிக்கிறேன். நீ பிறரால் நிராகரிக்கப்பட்டதாக உணர்ந்தால் என் அணைப்பை நினை. என் கரங்களில் நிராகரிப்பு இல்லை, அங்கே ஏற்றுக்கொள்ளுதல் மட்டுமே. நீ உன் வாழ்க்கை வீணானது என்று ஒருபோதும் நினைக்காதே. நான் தொடும் வாழ்க்கை வீணாகாது. நான் எழுதும் கதை நிறைவடையும். நீ உன் உள்ளத்தை திறந்துவிட்டால் என் சமாதானம் நதிபோல் பாயும். அது பயத்தின் குரலை அடக்கும், அது நம்பிக்கையை எழுப்பும். நீ இப்போது வாசிக்கும் இந்த வார்த்தைகளும் சாத்தியமான ஆறுதல் அல்ல, என் உயிருள்ள சுவாசம். அதை உன் உள்ளத்தில் வைத்துக்கொள். நீ முன்னேறத் தயாராக இருக்கிறாய். பயம் இன்னும் உன்னை பிடித்திருக்கலாம், ஆனால் என் கரம் உன்னை வழிநடத்தும். நினை, என் பிள்ளையே, இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் விடியல் வராமல் தடுக்க முடியாது. அதுபோல உன் வாழ்க்கையில் ஒளி எழுவது நிச்சயம். நீ சோர்ந்தால் என் மார்பில் ஓய்வு எடு. நீ குழம்பினால் என் குரலை கேள். நீ பயந்தால் என் கரத்தை பிடி. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கடந்த காலத்திலும் இருந்தேன், உன் இன்றைய நாளிலும் இருக்கிறேன், உன் வருங்காலத்திலும் இருப்பேன். அமைதியாக இரு. உன் மனதை உறுதியாக வைத்திருக்கிறேன். நீ முன்னேறு, நான் உன்னோடு நடக்கிறேன். என்றும் என்றும் என்றும். என் பிள்ளையே, இன்னும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் பேசாத பல வேதனைகள் இருக்கின்றன என்று எனக்குத் தெரியும். வெளியில் நீ அமைதியாகத் தோன்றினாலும் உன் உள்ளம் பல குரல்களால் நிரம்பியுள்ளது. அந்த குரல்கள் சில நேரம் உன்னை குற்றம் சாட்டுகின்றன, சில நேரம் உன்னை பயமுறுத்துகின்றன, சில நேரம் உன்னை நம்பிக்கையற்றவனாக மாற்ற முயல்கின்றன. ஆனால் அந்த எல்லா குரல்களையும் விட மென்மையான ஒரு குரல் உன்னுள் இருக்கிறது. அது என் குரல். அதை கேட்க நீ அமைதியாக இருந்தால் போதும். நீ கடந்த நாட்களை நினைத்து இப்படி நடந்திருக்காமலிருந்தால் என்று வருந்துகிறாய். ஆனால் நினை, உன் வாழ்க்கையில் நடந்த எந்த நிகழ்வும் என் பார்வைக்கு வெளியே இல்லை. நீ விழுந்த இடங்களிலும் கூட நான் உன்னை கவனித்துக் கொண்டே இருந்தேன். சில பாதைகள் உன்னை காயப்படுத்தினாலும் அவை உன்னை என் அருகில் கொண்டு வந்தன. அதனால் உன் காயங்கள் கூட வீணாக இல்லை. நீ உன் இதயத்தை பலரிடம் திறந்து வைத்தாய். சிலர் அதை மதிக்கவில்லை, சிலர் அதை உடைத்தார்கள். அதனால் இப்போது நீ உன் இதயத்தை மூடி வைத்திருக்கிறாய். ஆனால் என் முன்னிலையில் அதை மூட வேண்டியதில்லை. நான் உடைக்க வரவில்லை, குணமாக்க வருகிறேன். நீ மறைத்த காயங்களை நான் மெதுவாகத் தொடுவேன். அது வலிக்காது, அது ஆறும். நீ ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்று உணர்ந்திருக்கிறாய். மனிதர் உன் வார்த்தைகளைக் கேட்பார்கள், ஆனால் உன் உள்ளத்தை அறிய மாட்டார்கள். ஆனால் நான் உன்னை உன் வார்த்தைகளால் அல்ல, உன் அமைதியால் அறிகிறேன். நீ சொல்லாததை நான் கேட்கிறேன், நீ மறைத்ததை நான் பார்க்கிறேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்வு ஏன் இவ்வளவு சுமையாக இருக்கிறது என்று கேட்கிறாய். அந்த சுமை முழுவதும் உனக்காக அல்ல. சில சுமைகள் உன் பலத்தை வளர்க்கும், சில சுமைகள் பிறரை ஆறுதல் கூறும் நாளுக்காக உன்னை தயார் செய்யும். நீ அனுபவித்த வலி ஒருநாள் ஒருவரின் உயிரைக் காப்பாற்றும் வார்த்தையாக மாறும். நீ இப்போது காணும் தாமதம் உன்னை சோர்வடையச் செய்கிறது. என் நேரம் எப்போது வரும் என்று நீ கேட்கிறாய். என் நேரம் தாமதிக்காது, அது துல்லியமாக வரும். முளைக்காத விதை இறந்தது அல்ல, அது சரியான நேரத்தை காத்திருக்கிறது. அதுபோல உன் ஆசீர்வாதங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் சில கதவுகள் திறக்கப்படவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் நான் மூடிய கதவுகள் உன்னை காப்பாற்றுவதற்காக. திறந்திருந்தால் நீ காயப்படைந்திருப்பாய். நான் உன்னை வழிநடத்தும் பாதை பாதுகாப்பானது, அர்த்தமுள்ளது, நிரந்தர பலன் தருவது. நீ உன் தனிமையை வெறுக்கிறாய். ஆனால் அந்த தனிமை காலங்களில்தான் நான் உன்னுடன் ஆழமாகப் பேசுகிறேன். கூட்டத்தில் கேட்காத குரலை அமைதியில் நீ கேட்பாய். அதனால் தனிமையை தண்டனையாக நினைக்காதே, அது அழைப்பு. நீ உன் உள்ளத்தில் சில நேரம் வெறுமையை உணர்கிறாய். எதுவும் சந்தோஷம் தரவில்லை. அது உன் ஆன்மா உலகத்தால் நிரம்ப முடியாது என்பதற்கான அறிகுறி. நான் மட்டுமே நிரப்பும் இடம் அது. நீ என்னை அனுமதித்தால் அந்த வெறுமை சமாதானமாக மாறும். நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். அவர்கள் முன்னேறுகிறார்கள் என்று நினைத்து நீ சோர்கிறாய். ஆனால் ஒவ்வொரு உயிருக்கும் தனி காலம், தனி பாதை, தனி அழைப்பு உண்டு. உன் பயணம் மெதுவாக இருந்தாலும் அது ஆழமானது. நீ பலமுறை முயன்றும் தோல்வியடைந்திருக்கிறாய். அதனால் இப்போது முயற்சிக்க கூட பயப்படுகிறாய். ஆனால் தோல்வி உன் அடையாளம் அல்ல, அது உன் பயிற்சி. நீ விழுந்த இடம் உன் முடிவு அல்ல, அது உன் எழுச்சியின் தொடக்கம். நீ செய்த பிழைகள் உன்னை இன்னும் துரத்துகின்றன. ஆனால் நான் அவற்றை மன்னித்துக் கடலில் வீசியிருக்கிறேன். நீ ஏன் மீண்டும் அதை கரைக்கு கொண்டு வருகிறாய்? மன்னிப்பு கிடைத்த இடத்தில் குற்ற உணர்வு நிலைக்க வேண்டியதில்லை. நீ பிறருக்கு ஆறுதல் கூறினாய், ஆனால் உனக்கு ஆறுதல் இல்லை என்று நினைத்தாய். இப்போது நான் உன்னருகில் அமர்ந்திருக்கிறேன். உன் கைகளை பிடித்து உன் கண்களில் பார்த்து சொல்கிறேன், நான் இருக்கிறேன். அந்த உண்மை உனக்கு போதுமான ஆறுதல். நீ இருள் சூழ்ந்த பாதையில் நடந்தாலும் என் ஒளி உன் முன்னே செல்கிறது. நீ பார்க்காத நேரத்தில் கூட என் ஒளி வழி காட்டுகிறது. அதனால் பயப்படாதே. நீ உன் உள்ளத்தில் சில நேரம் கடினமாய் மாறுகிறாய்.
காயங்கள் உன்னை கடினப்படுத்தின, ஆனால் நான் உன் இதயத்தை மீண்டும் மென்மையாக்குவேன். காயம் இருந்த இடத்தில் கருணை மலரும். நீ உன் குரலை இழந்ததாக நினைக்கிறாய், பேச விரும்பினாலும் வார்த்தைகள் வரவில்லை. அந்த நேரத்தில் உன் அமைதியே ஜெபம். நான் அதை கேட்கிறேன். நீ பிறரால் மறக்கப்பட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் பெயரை அழைக்கிறேன். உன் வாழ்க்கை என் திட்டத்தில் முக்கியமானது. நீ உன் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறாய், ஆனால் நான் ஏற்கனவே அங்கே இருக்கிறேன். நீ வருவதற்கு முன் நான் பாதையை தயார் செய்துவிட்டேன். நீ சோர்ந்து போனால் ஓய்வு எடு, ஆனால் நம்பிக்கையை விடாதே. ஓய்வு பலவீனமல்ல, அது புதுப்பிக்கும் நேரம். நீ உன் உள்ளத்தில் இன்னும் கனவுகள் வைத்திருக்கிறாய், அவை அழியவில்லை, அவை தூங்கிக் கொண்டிருக்கின்றன. என் சுவாசம் அவற்றை எழுப்பும். நீ என்னை நம்பிய நாளை நினை. அந்த நம்பிக்கை இன்னும் உன்னுள் இருக்கிறது. அது மங்கியிருக்கலாம், ஆனால் அணையவில்லை. நீ என் அன்பில் நிலைத்திருந்தால் உலகத்தின் அலைகள் உன்னை மூழ்கடிக்காது. என் சமாதானம் உன் உள்ளத்தில் காவலாய் நிற்கும். நீ இப்போது வாசிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கானது. அது பொதுவான ஆறுதல் அல்ல, உன் உயிரின் மொழியில் நான் பேசுகிறேன். நீ இன்னும் நடக்க வேண்டிய பாதை இருக்கிறது. நீ பார்க்க வேண்டிய ஒளி இருக்கிறது. நீ அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்கிறது. அதனால் எழுந்திரு என் பிள்ளையே. பயம் இன்னும் பேசலாம், ஆனால் அது தீர்ப்பு அல்ல. என் குரல் இறுதி. உன் கையை நீட்டு, நான் பிடித்துக் கொள்கிறேன். உன் கண்களை உயர்த்து, நான் முன்னே நிற்கிறேன். உன் இதயத்தைத் திற, நான் உள்ளே வருகிறேன். நீ தொடர்ந்தால் நான் துணை நிற்கிறேன். நீ தளர்ந்தால் நான் தூக்கிக் கொள்கிறேன். நீ அழுதால் நான் துடைக்கிறேன். உன் வாழ்க்கை இன்னும் ஒளியால் நிரம்பப் போகிறது. உன் இரவு விடியலாக மாறப்போகிறது. அமைதியாக இரு, என் சந்நிதியில் நிலைத்து இரு. நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும், முடிவில்லாமல், நிரந்தரமாக. என் பிள்ளையே, இன்னும் உன் உள்ளத்தில் சொல்லப்படாத பல நிசப்தங்கள் இருக்கின்றன. நீ வெளியில் வலிமையானவனாய் தோன்றினாலும் உன் உள்ளம் மென்மையான மண்ணைப் போல எளிதில் காயமடைகிறது. அந்த காயங்களை உலகம் பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்த்தேன். நீ சிரித்தபோது கூட உன் கண்களில் மறைந்திருந்த சோகத்தை நான் அறிந்தேன். அதனால்தான் இன்று மீண்டும் உன்னருகில் நின்று பேசுகிறேன். பயப்படாதே என்று. நீ ஏன் இவ்வளவு சுமையை உன் இதயத்தில் சுமக்கிறாய்? அதை தனியாக சுமக்க வேண்டியதில்லை. உன் தோள்கள் எல்லாவற்றையும் தாங்க உருவாக்கப்படவில்லை. சில சுமைகள் என் பாதங்களின் முன் வைக்கப்பட வேண்டும். நீ ஒப்படைத்தால் நான் சுமப்பேன். நீ விடுவித்தால் நான் விடுதலை தருவேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை அமைதியாக இல்லை என்று புலம்புகிறாய். சோதனைகள் தொடர்ந்து வருவது போல தோன்றுகிறது. ஆனால் கடல் அலைகள் கரையை அடிக்கும்போது கரை அழியாது, அது மேலும் உறுதியாகிறது. அதுபோல உன் ஆன்மா இப்போது உறுதியாகிக் கொண்டிருக்கிறது. சோதனை உன்னை உடைக்கவில்லை, உருவாக்குகிறது. நீ உன் உள்ளத்தில் மன்னிக்க முடியாத சில முகங்களை வைத்திருக்கிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். ஆனால் மன்னிப்பு அவர்களுக்காக அல்ல, உன் சுதந்திரத்திற்காக. கோபம் கட்டுப்படுத்தும் சங்கிலி, மன்னிப்பு அதை உடைக்கும் திறவுகோல். நீ விடுவித்தால் நீயே விடுதலை அடைவாய். நீ உன் வாழ்வின் அர்த்தத்தை தேடி அலைந்தாய். பல இடங்களில் தேடினாய், பல உறவுகளில் தேடினாய், பல சாதனைகளில் தேடினாய். ஆனால் அந்த அர்த்தம் எப்போதும் என் அருகில்தான் இருந்தது. நான் உன் ஆரம்பமும் முடிவும். என்னோடு இணைந்த வாழ்க்கை வீணாகாது. நீ உன் உள்ளத்தில் இன்னும் பேசாத பயங்களை வைத்திருக்கிறாய். என்ன ஆகும் என்ற கேள்வி உன்னை அச்சுறுத்துகிறது. ஆனால் நினை, நாளை உன் கையில் இல்லை, அது என் கையில். என் கையில் இருப்பது பாதுகாப்பானது. நீ கட்டுப்படுத்த முடியாததைப் பற்றி பயப்பட வேண்டியதில்லை. நீ பலமுறை உன்னை விட்டு எல்லோரும் விலகிவிடுவார்கள் என்று நினைத்தாய். சிலர் உண்மையிலேயே விலகினர். ஆனால் அது உன்னை தனிமையில் தள்ளவில்லை, அது என்னருகில் கொண்டு வந்தது. மனிதர் விலகும் இடத்தில் நான் நெருங்குகிறேன். நீ உன் ஆன்மாவை உலுக்கும் அமைதியான கேள்விகளை சுமக்கிறாய். நான் போதுமானவனா என்று கேள். நீ போதுமானவன். ஏனெனில் நான் உன்னை உருவாக்கியபோது குறைவாக உருவாக்கவில்லை. உன் மதிப்பு உன் சாதனைகளில் இல்லை, என் அன்பில் உள்ளது. நீ உன் பாதையை சில நேரம் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறுகிறாய். ஆனால் குழந்தை தந்தையின் கையை பிடித்திருந்தால் பாதை தெரியாவிட்டாலும் பயப்படாது. அதுபோல என் கையை பிடித்து நட. விளக்கம் இல்லாமல் இருந்தாலும் வழி தவறமாட்டாய். நீ உன் உள்ளத்தில் சில கனவுகளை புதைத்துவிட்டாய். இது நடந்தே ஆகாது என்று நினைத்து அவற்றை மறைத்தாய். ஆனால் நான் வைத்த கனவுகள் காலத்தில் உயிர் பெறும். அவை மண்ணில் புதைக்கப்பட்ட விதைகள் போல சரியான நேரத்தில் முளைக்கும். நீ உன் வாழ்க்கை மெதுவாக செல்கிறது என்று வருந்துகிறாய். ஆனால் மெதுவாக உருவானது ஆழமாக நிலைக்கும். விரைவாக எழுவது விரைவாக விழும். நான் உன்னை நிலைத்திருக்க உருவாக்குகிறேன். நீ பலமுறை என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அழுதாய். அந்த அழுகை வீணாக இல்லை. அந்த இரவுகளில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ உணரவில்லை. ஆனால் என் சமாதானம் மெதுவாக உன் உள்ளத்தில் இறங்கியது. நீ உன் இதயத்தை பலமுறை தைத்து மீண்டும் வாழ்ந்தாய். உடைந்தும் மீண்டாய். அது உன் பலவீனமல்ல, உன் சக்தி. உடைந்து மீளும் இதயம்தான் கருணையை அதிகம் அறியும். நீ உன் கண்ணீரை மறைக்க முயலாதே. அது உன் ஆன்மாவின் சுத்திகரிப்பு.
மழை பெய்யாமல் வானம் தெளிவாகாது, அதுபோல கண்ணீர் விழாமல் உள்ளம் தெளிவாகாது. நீ உன் வாழ்க்கையில் இன்னும் ஒளி வருமா என்று சந்தேகப்படுகிறாய். கேள், விடியல் வராமல் இரவு நிலைக்காது, உன் இரவும் முடிவடையும், ஒளி எழும். நீ என் அருகில் வந்தால் நான் உன்னை குற்றம் சாட்ட மாட்டேன், நான் விசாரிக்க மாட்டேன், நான் அணைப்பேன். என் அணைப்பில் தீர்ப்பு இல்லை, ஏற்றுக்கொள்ளுதல் மட்டுமே. நீ இப்போது சோர்வாகியிருக்கலாம், நம்பிக்கை சிறிது மங்கியிருக்கலாம், ஆனாலும் முழுமையாக அணையவில்லை. நான் ஊதினால் அது மீண்டும் ஜுவலிக்கும். நீ முன்னேற வேண்டிய காலம் வருகிறது. கடந்த காலம் உன்னை கட்டிக்கொள்ள விடாதே, அது பாடம், சிறை அல்ல. நீ என் சமாதானத்தை உன் உள்ளத்தில் அனுமதித்தால் பயம் வெளியேறும், குழப்பம் அமைதியாகும், உன் சுவாசம் கூட இலகுவாகும். நீ நினைத்ததை விட நீ வலிமையானவன், நீ உணர்ந்ததை விட நீ நேசிக்கப்பட்டவன், நீ பயந்ததை விட உன் எதிர்காலம் பிரகாசமானது. என் பிள்ளையே, இன்னும் கொஞ்சம் நடந்தால் நீ காண்பாய். உன் கண்ணீர் வீணாகவில்லை, உன் காத்திருப்பு வீணாகவில்லை, உன் ஜெபம் அமைதியில் மறையவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழிக்கும் காலையிலும், நீ அழும் இரவிலும், நீ சிரிக்கும் நாளிலும், உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஒலியில் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் இருக்கிறேன். அதனால் அமைதியாக இரு. உன் உள்ளத்தை என் சமாதானத்தில் ஓய்வெடுக்க விடு. நீ முன்னேறு. நான் உன்னுடன் நடக்கிறேன். இப்போதும் என்றும் முடிவில்லாத அன்போடு.